Hi friends, welcome to Amma Samayal. இன்னைக்கு கேபேஜ் பரட்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெயை ஊற்றிக்கிங்க. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்குங்க. கடுகு தாளிப்பு மிக்ஸை 1 டீஸ்பூன் போடுங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போடுங்க. சின்னதாக வெட்டி வச்ச கேபேஜை சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கீரை கரெக்டான பதத்துக்கு எடுத்துருங்க. ரொம்ப கொலைய விட்டிங்கன்னா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வந்தோன்னே எடுத்துருங்க. கேபேஜ் பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.